பார்க்கல. சும்மா சொல்லாத. You also been wanting to make out with him, like? என்ன? Wrong. No. No, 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 no. Okay. நான் இப்போ உங்ககிட்ட அப்சர்வ் பண்ண சில விஷயங்களை சொல்ல போறேன். கேட்டுட்டு சாரே டிசைட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட், பல வருஷமா ஹென்றி மேல உனக்கு ஒரு பைத்தியக்காரத்தனமான அப்சஷன். நடுவுல பேசாத. நீ அவன் கூட லாங் டிஸ்டன்ஸ் டெக்ஸ்ட் ஃப்ளர்ட்டிங் பண்ணிட்டு இருக்க, நாள் முழுக்க மாச கணக்கா. அப்புறம் அன்னைக்கு நியூ இயர்ஸ் பார்ட்டிக்கு வந்த எந்த ஒரு செக்ஸியான விஐபியும் கண்டுக்காம உன்னோட ஹென்றி கூட மட்டும் பேசிட்டு இருந்திருக்க. அண்ட் அவன் உன்னை கிஸ் பண்ணான். அண்ட் யூ லைக்ட் இட். ஸோ objectively இதுக்கெல்லாம் என்ன ராஜா அர்த்தம்? I don't know. Come on. I don't know. I don't know. ஓகே, இங்க பாரு. எனக்கே நல்லா தெரியும் எனக்கு பாய்ஸை கொஞ்சம் பிடிக்கும்னு. ஆனா எனக்கு என்ன கன்ஃபியூசிங்கா இருக்குன்னா, is that I like Henry. எத்தனை பசங்களை டேட் பண்ணிருக்க நீ?